ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீசனில் சளி இருமல் அதிகமாக பரவிட்டுருக்கு. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் ஒரு சூப்பரான கஷாயம் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு தண்ணி சூடு பண்ணிக்கலாம். அதில் 3 வெத்தலை காம்பு கிள்ளி சேர்த்துக்கலாம். அதோட 1 கப் புதினா, ஓமவல்லி இலை இல்லை கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க, அது ஒரு 5 சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 3 பல் தட்டி சேர்த்துருக்குறேன். அதோட இஞ்சி ஒரு பெரிய துண்டு எடுத்து நல்லா தட்டி சேர்த்துருக்குறேன். இதோட ஒரு 10 துளசி இலை, ஓமம் 1 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். மிளகு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் இதோட 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து இதோட கொஞ்சம் ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ் நல்லா பாயில் ஆகட்டும். 1 கப் 1/2 கப்பாக நல்லா குறைஞ்சிடும் தண்ணி. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதோட கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து ஆற வச்சு எல்லாம் சூடாக குடித்தோன்னா சளி இருமல் சுத்தமாக வெளியேறிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.